Hare Krishna. Audio and video clear இருக்கா? Hare Krishna. Clear Mataji. Clear. Hare Krishna. ISKCON சார்பாக எல்லோரையும் பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 12 படிக்க போகிறோம். சாப்டர் 12 டே 12 சாப்டர் 12 படிக்க போகிறோம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி இது. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூரியவாதி பாஸ்சாதி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. சாப்டர் 11 பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். விஸ்வரூப தரிசனம் நேற்றுக்கு படித்தோம். அதை பற்றி ஒரு இது சொல்லிடுறேன். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் இருந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவர் தனது தெய்வீக தன்மையை தெள்ள தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். எனவே அனைத்து அழகுடனும் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபம் அதுதான் மூல ரூபம் என பழைக்கப்படுகிறது என்பதை விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். ஓகே, இன்னைக்கு படிக்கிறது சாப்டர் 12. இது முன்னோட்டம். பக்தி யோகத்துல லாஸ்ட் சாப்டர். பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோம். தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ளணும். பக்தி யோகத்தில் கடைசி அத்தியாயம். பக்தி யோகம் தெரிந்து கொள்ள இதைவிட வேறு அத்தியாயம் இல்லை. ஒரு மொபைல் போனிற்கு சிக்னல் கிடைக்கவில்லை என்றால் அது வேஸ்டா போகும். அதே மாதிரி பக்தி யோகத்துல நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. ஈஸியஸ்ட் வே அடையணும்னாக்க ஈஸியஸ்ட் வே சாண்டிங். இந்த கலியுகத்துல இதை விட ஈஸியஸ்ட் வே வேற எதுவுமே இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 2 rounds சொல்லுங்க. அதாவது 108 into 2 260 டைம்ஸ் சொல்றதுக்கு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மினிமம் இப்போ வந்து எல்லாரும் ஒரு 8 rounds 8 to 10 rounds வந்திருக்கணும். பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிக்கணும்? முதல்ல சாண்டிங் முதல்ல சாண்டிங் பண்ணணும். அப்புறம் அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா. நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது. அதுதான் இந்த சாப்டருடைய சாராம்சம். முக்கியமானது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. கடமைனா என்ன? நமக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறதுதான் இப்போ இம்பார்ட்டண்ட். அதை பண்ணிட்டு அப்புறமா கிருஷ்ணரை பற்றி பக்தி யோகம் லாஸ்ட் சாப்டர். இந்த சாப்டருடைய மேலோட்டம். அர்ஜுனனின் விசாரணை உருவ வழிபாடா அல்லது அருவ வழிபாடு எது சிறந்ததுன்னு கேட்கலாம். உருவ அல்லது வழிபாடு கிருஷ்ண பக்தியின் மேன்மை, பக்தியின் முற்போக்கு நிலைகள், எப்படி பக்தியில முன்னேறலாம். பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் என்னென்ன குணங்கள்லாம் பகவானுக்கு எந்த குணங்கள்லாம் பிடிச்ச குணம். அது வந்து 13வது ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிச்சு 20வது ஸ்லோகம் வரைக்கும் பகவானுக்கு பிடிச்ச குணங்கள் பார்க்க போறோம். எஸ்மா 12.1 படிக்கும். Yes, Mataji. Arjuna uvacha evam satatayuktaye bhakta swaparupasate echapyaksharam avyaktam tesham ke yoga vittamaha. அர்ஜுனன் நினைவினால் மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டுள்ளவர்களா
அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? இதுல ரெண்டுல அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி வருது, டவுட் வருது. ரொம்ப பக்குவமான யார் பக்குவமானவர்கள்? நன்னா இதுல கிருஷ்ணா கான்சியஸ்ல ஸ்திரமா இருக்கிறவா யாரு? பக்குவமானவர்கள் யாரு? பக்குவமானவர்கள்னா என்ன? அதை பற்றி நல்லா தெரிஞ்சுன்றவாங்கிறது யாரை சொல்லுவேன்? பக்தி தொண்டில முறையாக ஈடுபட்டிருக்கிறவர்கள் தான் வருவா, இல்லாத தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? எனக்கு விவரமா சொல்லுங்கன்னு அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கிறான். அதாவது அந்த தனது தனிப்பட்ட உருவம், அருவம் அல்லது மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கிய கிருஷ்ணர் எல்லாவித பக்தர்கள் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக 2 பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். ஒன்று அருவவாதிகள் ஒரு பிரிவு. அருவவாதிகள்னா அது உருவத்தை வழிபடுவோர். மற்றொரு பிரிவினர் ஒரு பிரிவினர் அருவவாதின்னு ஒரு பிரிவு, உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவினர். அருவவாதின்னு ஒருத்தர், இன்னொருத்தர் உருவ வழிபாடு பண்ணுவார். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரம புருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணனுடைய நேரடி சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஓகே, பரம புருஷரை பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுவர். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் ஈடுபட்டாக அவ அருவவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தனக்கு செய்யும் பக்தி தொண்டே சிறந்தது என்று கடைசியா கிருஷ்ணர் என்ன சொல்றார்? பக்தி தொண்டே சிறந்தது, தனக்கு செய்யும், அதாவது உருவவாதிகள் விசேஷம் அப்படின்னு அவர் சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. ஓகே, ஸோ நவவித பக்தி என்னென்ன? நவவித பக்தி சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், 4வது, 5வது அர்ச்சனம், 6வது வந்தனம், தாஸ்யம், சக்கியம் அண்ட் ஆத்ம நிவேதனம். ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள்லாம் ஒன்றுக்கும் இருக்கு. இது சிரவணம் அப்படிங்கிறதுக்கு மகாராஜ் பரீட்சித் எக்ஸாம்பிள். அப்புறம் ஸ்மரணத்துக்கு பிரகலாத மகாராஜ். 3வது பாத சேவை. 3வது ஓகே சாரி சிரவணம் சொல்லிட்டேன்னா. கீர்த்தனம் சுகதேவ கோஸ்வாமி. 4வது பாத சேவனம், சர்விங் த லார்ட், அது காடஸ் லக்ஷ்மி, பாத சேவனம். ஓகே, 5வது அர்ச்சனம், அவருக்கு பிரித்து மகாராஜ், அவரோட பாதை பூஜை பண்ணணும், அர்ச்சனை பண்ணுறதுக்கு. 6வது வந்தனம், ஆஃபரிங் த ப்ரேயர்ஸ் டு த லார்ட், அது அக்ரூரா. ஓகே, அப்புறம் அதுக்கு எக்ஸாம்பிள் அக்ரூரா வச்சுக்கோ. 7வது தாசியத்துக்கு ஹனுமான ஞாபகம் வச்சுக்கோ. 8வது சக்கியம், சாக்கியத்துக்கு அர்ஜுனா, ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்டு. அப்புறம் ஆத்ம நிவேதனம், கம்ப்ளீட் சரண்டர் டு த லார்ட், யார் பண்ணுறாரு? பலி மகாராஜ். ஸோ அது அருவவாதினா என்ன, உருவவாதினா என்ன? உருவவாதினா பக்தர்கள், உருவவாதின்னு சொல்லாத அதெல்லாம் பக்தர்கள். அருவவாதினா என்ன? அருவத்தின் மீது தியானம். இது பக்தர்களாக இருக்கிறவா விக்கிரகத்தின் மீது தியானம் பண்ணுவா. புலன்களை கட்டுப்படுத்த முடியும் அவளால், அருவவாதிகளை. இவளால் புலன்களை ஈடுபடுத்த முடியும். உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ள முடியும். அதாவது சமஸ்கிருதம் கற்று எல்லையற்ற உணர்வு கிடைக்கும் அது அருவவாதிகளுக்கு. இதை நவவித பக்தியை பயிற்சி செய்து கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும் பக்தர்களுக்கு. இதில் அருவவாதியா இருக்கிறது கஷ்டமானது, எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. அருவவாதி இது எளிமையானது அண்ட் இயல்பானது. கடவுளுடைய எந்த உறவும் இல்லை. இது கடவுள்கிட்ட நேரம் டைரக்டாக எந்த உறவும் கிடையாது. இது கடவுளுடன் நெருங்கிய உறவு இருக்கிறது. நமது முயற்சியை சார்ந்தது அருவவாதி. கிருஷ்ணரே தாமே பக்தரை விடுவிக்கின்றார். இதுல முழுமையற்ற உணர்தல், அதாவது சச்சித் இதுல முழுமையான உணர்தல் சச்சித் ஆனந்தம். ஓகே, அதனால இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா இதுதான் அருவவாதிக்கும் பக்தருக்கும். ஸோ 12.2 படிப்போம் கமலாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Maya Veshamano Yema Nityayukta Upasate Shattaya Parayupeta Te Me Yuktatama Mataha. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி
திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார். எப்படி இருக்கணும்? தனிப்பட்ட குருவின் மீது மனசை நிலைநிறுத்தி நம்பிக்கையோட எப்போதும் அவரது வழிபாட்டில் அவரை நினைச்சுட்டு வழிபட்டு இருந்தா அவெல்லாம் பக்குவமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. உன் மனதை என்னிடமே வைத்து புத்தியை என்னிடமே செலுத்தி நீ என்னிடமே தங்கி விடுவாய், இதில் சந்தேகமே இல்லை. ஒருவேளை உன் மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் அபியாச யோகம் என்ற பயிற்சி முறையினால் என்னை அடைய முயற்சி செய். அத்தகைய அப்பயிற்சியும் உன்னால் செய்ய முடியும் என்றால் எனக்காக கர்மங்களை செய்வதில் ஈடுபடுவாயாக. எனக்காக கர்மங்கள் செய்தாலும் சித்தி அடைவாய். இதையும் செய்ய முடியாவிட்டால் கர்மயோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய். ஸோ வரிசையா நமக்கு இது கொடுத்துருக்காரு, சாய்ஸ் கொடுத்துருக்காரு. முதல்ல என்ன பண்ண சொல்றாரு? மனசை நிலைநிறுத்திக்கோ பகவான்கிட்ட. சரி, அது பண்ண முடியலையா? அப்புறம் அபியாச யோகங்கிற பயிற்சியில அந்த மாதிரி பண்ணி பாருங்க. அதுவும் பண்ண முடியலையா? மூணாவது என்ன பண்ண சொல்றார்? எல்லாத்தையும் கர்மங்களை செய்ய முடியவே என்றால் எனக்காக கர்மங்களை செய்வதில் ஈடுபடுவாய், பகவானுக்கு நினைச்சுன்னு பண்ணுங்க. அந்த கர்மங்களை செய்வதால் சித்தி அடைய முடியும். அதையும் செய்ய முடியாவிட்டால் கர்மயோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய். ஸோ இந்த 4 நம்ம எப்படியாவது ஈஸியாக வந்தோம் அவரை சரணம். எவனவரும் தனது தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகின்றானோ அவனை யோகத்தில் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெளிவாக அர்ஜுனனுக்கு விடையளிக்கிறார். ஓகேயா? இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ சிலை வழிபாடு மற்றும் தெய்வ வழிபாடு இடையே உள்ள வித்தியாசம் என்ன வித்தியாசம்? நம்ம உருவவாதிகள் அருவவாதிகள் அண்டு பக்தர்னு படித்தோம் இல்லையா, அதுதான் இங்கே ஆன்சர். சிலை வழிபாடுல என்ன இருக்கு, தெய்வ வழிபாடுங்கன்னா அப்படின்னா என்ன வித்தியாசம்? அதான் சொல்ல முடியுமா? தெய்வ வழிபாடுன்னா ஒரு சிலையவோ ஒரு யாரையோ நினைச்சுண்டு உபயோகிச்சோன்னா சகுன வழிபாடு நடக்கும். அது இல்லைனாக்கா சிலை இல்லாமலே நமக்கு பண்ண தெரியும் அப்படின்னு சொன்னாக்கா அதை உருவத்தை நம்ம மனசுல கொண்டு பண்ணிக்கணும். அதனால அருவம். ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அறிவுத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். ஸோ இதுவும் இந்த 12.3 and 4 நான் ஸ்லோகம் கொடுக்கல, பட் ஆனால் மீனிங் எல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் பக்தி யோகத்தில் இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும் முறையில் இறைவனை அணுகுபவன் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரிடம் பூரணமாக சரணடைவதற்கு முன்பு ஏராளமான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த முறையில இந்த அருவவாதிகள் முறை இருக்கே, அந்த மாதிரி நிறைய தவங்கள்லாம் மேற்கொள்ளணும். அதெல்லாம் பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. அதுக்கு புலன்களை அப்பாற்பட்டு புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு எங்கும் இருக்கும் சிந்தனைக்கு எட்டாதது, அது அனைவருக்கும் நன்மை தரும் செயலில் ஈடுபட்டு இறுதியில் அவள்லாம் அடைய முடியும் அப்படிங்கிறார். எஸ் 12.5 படிங்க. எஸ் மாதாஜி. क्लेशो दिक्कतरस्तेषाम् अव्यक्ता सक्तचेतसाम् अव्यक्ता हि गति दुःखम् தேகவத்பிர் அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். தோன்றாத அருவத்தன்மையில் பற்று வச்சுட்டு அதை வளர்த்துக்கணும் அப்படின்னாக்கா அதில் வளர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு, அதாவது மெட்டீரியல்ஸில் நம்ம இதுவாக இருக்கிறதே எப்போதும் சிரமமானது. நம்மளால கொஞ்சம் கூட அதில் பண்ண முடியாது. சிந்தனைக்கு எட்டாததும் தோன்றாததுமான பரமபுருஷரின் அருவத்தன்மையின் பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி பண்றவாளுக்கெல்லாம் பண்ண முடிஞ்சவாள்லாம் அவளுக்கு ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தெருவில் தபால் பெட்டியை பார்க்கிறோம். நமது கடிதங்களை அந்த பெட்டியில் போட்டால் செல்ல வேண்டிய இடத்திற்கு அது சிரமமின்றி போய் சேருகிறது இல்லையா?
ஆனால் அதாவது ஒரு பழைய பொட்டி யூஸ் பண்ணாமல் ஒரு போஸ்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கு, அதுக்குள்ளே அதுலேருந்து போஸ்ட்மேன் வந்து எடுத்துகிட்டே போகிறது இல்லை, லெட்டர்லாம் எடுத்துகிட்டு போய் தான் டெலிவர் பண்ணணும் அப்படின்னு டிஸ்பேச் பண்ணணும். அதை பண்ணாமல் இருக்கு, அதுக்குள்ளே தூக்கி போட்டுவிட்டோம்னாக்க நம்ம என்ன ஆகும், அந்த கடுதாசு அந்த லெட்டர் போய் சேராது. அது போலவே அர்ச்ச விக்கிரகமும் பரமபுருஷனின் ஒரு அவதாரம். இவ்வுருவத்தின் மூலம் இறைவன் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளையும் உடையவர். புரிஞ்சுதான்? இந்த போஸ்ட் பாக்ஸில் கரெக்டாக போட்டோம்னாக்க அதை கரெக்டாக போய் சேர்ந்துடும். ராங் போஸ்ட் பாக்ஸில், அதாவது யூஸ் பண்ணாத போஸ்ட் பாக்ஸில் போட்டால் அந்த லெட்டர் போய் சேராது. அது மாதிரி கரெக்டாக நம்ம ஒரு உருவத்தை வச்சிருந்து அந்த உருவத்தை வந்து அந்த ஒரு அவதாரம் நல்ல அர்ச்ச விக்கிரகம் வச்சுட்டு பரமபுருஷன் அவதாரம் இந்த புருவத்தின் மேலே சேவை, அந்த மாதிரி பண்ணால் இறைவன் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளும் உடையவர். ஓகே. பக்தி பயிற்சி உறுதி ஏற்றது. ஆரம்ப நிலை அளவுக்கு அதிகமான உற்சாகம், ரொம்ப ரொம்ப ஓவர் என்தூசியாஸ்டிக்காக இன்ட்ரெஸ்டடாக பண்ண ஆரம்பிப்போம். புரியாத நிலை, சில நேரம் உற்சாகமாக இருப்போம், சில சமயம் அலட்சியமாக இருப்போம். தடுமாற்றம், மனக்கற்பனையால் எது சிறந்தது என்ற அனுமானம், தொடர் போராட்டம், பௌதீக ஆசை மற்றும் பக்திக்கிடையில் பௌதீக ஆசையில் இருக்கலாமா, நம்ம பக்திக்கு போகணும், ஆன்மீகத்துக்கு போகிறதா அப்படின்னு அந்த இதில் தொடர் போராட்டம் வேறு இருக்கும். விரதங்களை செயல்படுத்த முடியாமை, எடுத்த உறுதியில் நினைவு தருமாடுவது, மகிழ்ச்சியில் தெளித்தல், அதாவது கலை, பௌதீக சுகம் வாழ்வில் மகிழ்தல். இதனால இது வந்து ஒரு இது இல்லாமல் இருக்கும், டெம்பரரி. அது ப்ராக்டிஸ் பண்ண தான் அது பண்ண முடியும் ஒழுங்கா. ஸோ 6-7 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏது சர்வாணி கர்மாணி மஹி சந்யஸ்ய மத்பராஹ அனன்யேவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாம் அஹம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மையாவேஷித சேதசா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றப்படுவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஜட இருப்பிலிருந்து வெகு விரைவில் பகவானிலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள், பகவானாலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று உறுதியாக கூறப்பட்டுள்ளது. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் இறைவன் மிக பெரியவன் என்பதையும் ஜீவாத்மா கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணர வேண்டும். உணரும் நிலைக்கு வருகிறான். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவதாகும். இல்லாவிடால் அவர் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டி வரும். ஸோ இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 ஸ்லோகமாக சேர்த்து கொடுத்துருக்கேன். பகவானை நினச்சின்னு எப்போதுமே அதில் தூய பக்தி தொண்டில் ஈடுபடணும். அப்படி இருக்கிறவா தான் அவன் இறைவன் வந்து மிக பெரியவர், அதுக்கு கீழே தான் ஜீவாத்மா வருது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுண்டு அந்த நிலைக்கு அவருக்கு கீழ்ப்படிந்தவன் அப்படிங்கிற அந்த உணர்ற நிலை இருக்கு இல்லையா, அது வந்ததுனாக அவன் பக்தி இறைவனுக்கு தொண்டாற்ற முடியும். இல்லைன்னா அவன் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டும். மாயைக்கு தான் என்ன, மெட்டீரியல் வேர்ல்டுல அந்த மாதிரி இருந்திருக்க வேண்டியதுதான். ஸோ அருவவாதி பக்தர் இப்போ அங்கே படித்தோம் இல்லையா, அதே தான் திரும்ப கொடுத்துருக்கேன். நமது முயற்சி சார்ந்தது. இது கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். முழுமையற்ற உணர்வு சச்சித் ஆனந்த விக்கிரகம். ஓகே. ஸோ பிரேமை பக்தி தொழில் 5 ரசங்கள். பிரேமையில் 5 ரசங்கள் இருக்கு. சாந்தம், சாந்த பக்தி, தாசியம் தொண்டு செய்யும் பக்தி, சாக்கியம் சிநேக நிலை பக்தி, வாத்சல்யம் பெற்றோர் நிலை பக்தி, மாதுரியம் இனிய இல்லற அன்பு பக்தி. ஸோ இந்த 5 பக்தி தொண்டில் 5 ரசங்கள். இது பேர் தான் பிரேமை. ஸோ பிரேமை ஸ்ரீ கிருஷ்ணனிடம் முழுமையான அன்பு. பக்தியின் நிலைகள்: நிஷ்டை அப்படின்னா நிலைத்த தன்மை, அனர்த்த நிவர்த்தி அப்படின்னா பற்றுதலை அகற்றுதல், ஸ்ரத்தா ஆர்வம், சாது சங்கம் நம்மள சாதாரணமாக தமிழ்லேயே நம்ம சொல்லுவோம். ஸ்ரத்தாங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு, நம்ம தமிழ் சத்தையோட பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். சத்தையோட முழு மனசோட ஆர்வத்தோட பண்ணு சொல்லுவோம். அதனால ஸ்ரத்தான ஆர்வம். சாது சங்கம் பக்தர்கள் சங்கம், பக்தி பயிற்சி, இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் பக்தியினோட நிலைகள்.
எதையும் தெரியும் நமக்கு. எஸ் மேம். 12.8 படிங்க. எஸ் மாதாஜி. मय्येव मन आदस्त्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். வரிசையை இப்போ படிச்சுன்னு வந்தோம் இல்லையா? எத்தனை 5 அனன்ய பக்தி பற்றி படிக்க போகிறோம். முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் அவருடைய நேரடியான உறவில் வாழ்கிறான். எனவே அவனது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. இறைவன் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவரது நாவில் நடனமாடுகிறார்கள். கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது அந்த உணவுப் பொருள்களை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகிறான். ஓகே, இது அனன்ய பக்திக்காக இந்த ஸ்லோகம். 12.9 படிப்போம். எஸ் மாதாஜி. अत चित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय. செல்வத்தை விரும்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. முதல்ல அதை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால பண்ண முடியும் இல்லையா? ஒரேடியாக பண்ண முடியல, நம்ம அவர்கிட்ட கம்ப்ளீட்டாக நிலைநிறுத்த முடியல மனசை. அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்? அந்த ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. அது பண்ணனா அதுக்கப்புறமா நீ விருத்தி செஞ்சுக்கலாம். அவனு இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தில் 2 வழிமுறைகள் குறிப்பிட்டப்படுது. இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். முதல் வழிமுறை தெய்வீகம், அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கு ஆனது. அடுத்த வழிமுறை பரமபுருஷனின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவதாகும். பக்தி யோகத்தில் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புபவன் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அதாவது ஆன்மீக குருவை போனோம்னா என்ன சொல்லிக் கொடுப்பார் நமக்கு? முதல்ல அதிகாலை எழுந்து காத்தால குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். நம்ம இப்போ கோயிலுக்கெல்லாம் யாருமே போக முடியல. காலங்காத்தால எழுந்து கோயிலுக்கெல்லாம் அந்த காலத்தில் போயிட்டு இருந்தான். இப்போல்லாம் காத்தால எழுந்து 7 மணி 8 மணிக்கு ஆஃபீஸ் போகணும். அதனால என்ன பண்ணணும்? குளிச்சுட்டு உடனே ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். மலர்களை சேகரிக்கணும். வீட்டுக்கிட்ட இருக்கிற கார்டனில் இருக்க பூவெல்லாம் பிரித்து வச்சுக்கலாம். இல்லை கடையிலேயே கொஞ்சம் போகிற மலர்களை வாங்கி வச்சுருக்கலாம். நைவேத்தியம் செய்யும் உணவுப் பொருள்களை அந்த நைவேத்தியம் செஞ்சு அந்த உணவுப் பொருள்களை தான் பிரசாதமாக எடுத்துக்கணும். தூய பக்தர்கள் மீது பாகவதம் பகவத்கீதை எப்போதும் கேட்க வேண்டும். பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. ஓகே, ஆன்மீக குருவின் பக்தி தொண்டின் சட்ட திட்டங்கள் என்னென்ன? ஒரு ஆன்மீக இப்போ படித்தோம் இல்லையா? அதே பாயிண்ட்ஸ் தான் இங்கே பாயிண்டாக கொடுத்துருக்கேன். ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் இருக்கணும். அதிகாலையில் விழித்தெழி கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜபிக்கணும். கோயிலுக்கு போய் பண்ண முடியும். இப்போல்லாம் போக ஆரம்பிச்சுட்டா முடிஞ்சுன்னா போயிட்டு வாங்க. வரும் எப்போ டைம் கிடைக்கிறதோ. அது போகாட்டாலும் தப்பு இல்லை. விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பணித்தல், விக்கிரகங்களுக்காக உணவு சமைத்தல், பிரசாதத்தை ஏற்று மதித்தல், தூய பக்தர்களிடமிருந்து பகவத்கீதை பாகவதம் கேட்கணும். தகுதி அனைவரும் பயிற்சி செய்யலாம். பலன் எதை அன்பு உத்தரவாதம், கேரண்டி. ஓகே, 12.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. अभ्यासोऽभ्यसमर्थोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி செய்ய இயலாதவன் கூட பக்குவ நிலையை அடைய முடியும். அதாவது கிருஷ்ண உணர்வு பிரச்சாரம், யாரெல்லாம் பண்றாளோ அவளுக்கு போய் உதவி செய்யலாம். அதாவது இப்போ இஸ்கான் மங்களூர்ல வந்து அவர் வந்து பிரசிடென்ட் இதெல்லாம் பண்றதுக்கு நமக்கு சொல்லி தர்றார் இல்லையா? அவளுக்கு வந்து உதவி செய்யலாம்.
அவருக்குன்னா என்ன, அவருக்கு டெம்பிள் கட்டுறார், அந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்மளால உதவியை பண்ணலாம். எத்தனையோ பண்ணலாம். அன்னதானம் பண்ணலாம், கோயிலில் பூக்கள் வாங்குறதுக்கு, அன்னைக்கு பகவானுக்கு அலங்கரிக்கிறதுக்கு பூக்களை வாங்கி கொடுக்கலாம். அவருக்கு போட்டிருக்கிற ஆர்னமெண்ட்ஸு, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் எல்லாரும் பண்ணுவோம். கோயிலுக்கெல்லாம் தேவிகளுக்கெல்லாம் புடவை வாங்கி சத்திரன் பண்ணிப்போம். அந்த மாதிரி பகவானுக்கு, ராதாகிருஷ்ணருக்கு, ராதா கோவிந்தருக்கு ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது பண்ணுறது. அங்கே போய் அந்த கோயிலில் உட்காந்துட்டு நம்ம போய் முடிஞ்சதுன்னா நம்மளால சமையல் பண்ணி கொடுக்கலாம். பிரசாதம் பண்ணி, பிரசாதம் வீட்டிலேயே பண்ணி இதுவாக நல்லபடியாக பண்ணி இந்த எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். உதாரணமாக ஒருவன் வியாபாரம் செய்கிறான். ஒரு வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கு என்ன வேணும்? ஒரு இடம் வேணும். முதல்ல அதுக்கு முதலீடு வேணும், உழைப்பாளிகள் வேணும், ஒரு நிர்வாகம் இருக்கணும். இதெல்லாம் அவனுக்கு தேவை. அதுபோல கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை தேவைப்படுகின்றன. பணம் இருந்தால் கோயில் கட்டுவதில் உதவி செய்யலாம், அல்லது புத்தகங்கள் வெளியிடுவதற்கு உதவலாம். இவை இறையன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம் பெற உதவியாக இருக்கும். முழுமுதற் கடவுளுக்காக செய்யப்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர்வு பெற முடியும். அந்த செயல்படி என்பது 11வது அத்தியாயத்தில் 55வது ஸ்லோகத்தில் விளக்கும். எப்படி செய்வது என்பதை 11.55ல் அது அந்த ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருக்கு. ஓகே, படித்தோம் இல்லையா நம்ம? அந்த மாதிரி பக்தி யோகத்தில் பண்ண முடியலைன்னாக்க அவருக்காக இதுங்க முயற்சி, அதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த புரியுது. ಚೈತನ್ಯ ಚರಿತಾಮೃತಂ ಆದಿಲೀಲೆ ಕಲಿಕಾಲೆ ನಾಮರೂಪೇ கிருஷ்ண அவதார நாமகைத்தே ஹய சர்வ ஜகத் நிஸ்தார. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவரும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதெல்லாம் பக்தி தொண்டின் ஏழிப்படிகள். எஸ், 12.11 படிக்கும். எஸ் மாதாஜி. அப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆஸ்ரிதஹ சர்வ கர்ம ஃபலத்யாகம் ததஹ குரு யதாத்மவான். இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். இது சகாம கர்மா, சமூக பணி, சமூக சேவைகள், தேசிய சேவைகள், ஒரு நாட்டிற்காக தியாகம் பண்ற சேவைகள் நிறைய இருக்கு மாதிரி அதுலயும். ஆனால் இதுல என்ன சொல்றாரு? என்னை பற்றிய இத்தகைய உணர்விலும் முன்னால் செயலாற்ற முடியாவிட்டால் உனது செயலின் எல்லா விதமான விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். கான்சன்ட்ரேஷன் கொண்டு வா, ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சமூகம், குடும்பம் மற்றும் சில சிரமங்களினால் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் செயலுக்கு ஆதரவு தர இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. நம்ம ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிச்சோம் அப்படின்னாக்க 10,000 ரூபாயில் ஒரு 500 ரூபாயான பகவானுக்கு இந்த மாதிரி செய்யணும், நல்ல காரியங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணணும். அதை 4வது கருத்தில் கிருஷ்ணர் ஏன் உங்கள் வேலையில் அனைத்து முடிவுகளையும் என்னிடம் விட்டு விடுங்கள் என்று கூறுகிறார்? ஏன் அவர்கிட்ட விட்டுடணும்? அதை அவரே எல்லாம் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நிச்சயமா நம்ம வேலையை முடிக்கணும். ஆமா, நீங்க கடமைக்கு உங்களுக்கு நல்லது என்ன பலன் கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். நீங்க என்ன எப்படி பண்ணியிருக்கேன்? இப்போ அதான் பரீட்சைக்கு போறது ஒரு குழந்தை, அந்த பரீட்சைக்கு போறச்சே அதை பாடம் படிக்காமையே விளையாடிட்டு முதல் நாள் ஃபுல்லும் வீடியோ கேமை போட்டு விளையாடிட்டு இருக்கேன். பரீட்சைக்கு போறச்சு, ஐயோ நான் பரீட்சைக்கு போறேனே, எனக்கு நல்லா எழுதுணுமே, பகவானேன்னு வேண்டிட்டேன். நான் அது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி சொல்லுவேன், அவள் என்ன படிச்சிருக்காளோ அதுக்கேற்ற பலன்னு கொடுங்க பகவானே. அந்த மாதிரி நம்ம படிக்காம போய் உட்காந்துட்டு பகவானேன்னு கூப்பிடுறதை விட நம்ம நல்லா படிச்சுட்டு நீ போயிருந்தேன்னா எல்லாத்துக்கும் அதுக்கு ரிசல்ட் நான் பார்த்துக்கிறேன். நீ படிக்காம போனாலும் அதுக்கு ரிசல்ட் நான் என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால அதெல்லாம் நீ கேட்டேங்கிறதுக்காக நான் உனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நீ படிக்காம போயிருக்கேன், உனக்கு எப்படி மார்க் நான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால இல்லை, நீ முன்னாடி படிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னா உனக்கு இதுங்க முடியும். அதனால கடமைகளை செய்,
பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு தான் அவரோட ஓகே. எஸ் 12.12 படிக்கிறோம். Yes, Mataji. Shreyo hi jnana abhyasat jnanadhyanam vishishyate jnana karma phalatyagas tyagas shanti anantaram. இந்த பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். பக்தி தொண்டில் இரு வகையாக உண்டு. ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அத்தகைய கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்வது நல்லது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பகவானின் அன்பு தொண்டு. அதுதான் பகவத்கீதையிலேருந்து நம்ம பண்ண வேண்டியது. எப்படி பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு? முக்கியம் நேரடியான வழிமுறையை வலியுறுத்துறார். ஓகே. சனாதன கோஸ்வாமிங்கிறவர் யார்? யாருக்காவது தெரியுமா? யாரு சனாதன கோஸ்வாமிங்கிறது? அவர் ஒரு பெரிய பணக்காரர். எல்லாத்தையும் தொடர்ந்து கம்ப்ளீட்டாக ஐம்புலன்களையும் அடக்கி கோஸ்வாமியின் பெயர் எடுத்துன்னு வந்தவர். அவரை பற்றி படிக்கலாம். சனாதன கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபுவின் பிரதான சீடர் ஆவார். சனாதன கௌடிய வைஷ்ணவத்தின் பக்தி பராமரியத்தில் பல முக்கியமான படைப்புகளை எழுதினார் மற்றும் பிருந்தாவனத்தின் செல்வாமுக்கு மிக்க 6 கோஸ்வாமிகளில் மூத்தவர். அவர்களில் அவரது சகோதரர் ரூபா கோஸ்வாமியும் இருந்தார். அவர் 2 பேரும் பிரதர்ஸ், சனாதன கோஸ்வாமி அண்டு ரூபா கோஸ்வாமி. சனாதன கோஸ்வாமி தான் பெரியவர், 6 கோஸ்வாமியில் மூத்தவர். சனாதன கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபுவின் பிரதான சீடர் ஆவார். ஸோ எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக அகங்காரத்தில் விடுபட்டவனாக இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியும் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்போ இந்த ஸ்லோகத்திலேருந்து அவருக்கு பிரியமானவன்லாம் யாருன்னு சொல்றார். இது யாரெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்? இந்த மாதிரி எல்லாத்தையும் சமநிலையில் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், திருப்தி விட்டு சுய கட்டுப்பாடோடு இருக்கணும், மனதையும் புத்தியும் நிலைநிறுத்தணும், பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தன் எல்லாரிடமும் அன்புடைவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால் அதனால் அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால் இப்பௌதிக சூழ்நிலையில் அவனை அசைக்க முடியாது. சித்திரகேது மகாராஜா யார்? யாருக்காவது தெரியுமா சித்திரகேதுன்னா யாரு? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது தெரியுமா சித்திரகேது மகாராஜா யாருன்னு? ஓகே, நான் சொல்றேன். சித்திரகேது மகாராஜாங்கிறது அதுக்கு ஒரு கதையோடையே சேர்த்தே உங்களுக்கு சொல்றேன். சித்திரகேது மகாராஜாங்கிறவர் ஒரு நல்ல சிறந்த அரசன், ராஜாவா இருந்தார். அவருக்கு பல மனைவிகள், 1 மனைவி 2 மனைவியில் நிறைய மனைவிகள் அவருக்கு இருந்தார். எல்லா மனைவி இருந்தாலும் அவருக்கு குழந்தைகள் கிடையாது. ஒரு நாளைக்கு மகரிஷி அங்கிராஜ் அவர் தனது ராஜபவனில் வந்தாங்க. அவரது ஆன்மீக சக்திகளால் அவர் புரிந்து கொண்டார். அவருக்கு இவரை பார்த்த உடனே, இந்த ராஜாவை பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சு போயிடுச்சு. சித்திரகேதுவை பார்த்த உடனே இவர் கொஞ்சம் சோகமா இருக்கானே, இது வீடு முழுசும் ஒய்ஃப் இல்லை, கல்யாணம் பண்ணி நிறைய பேரை வச்சிருந்துருக்கான், ஏன் இவ்வளோ சேடா இருந்திருக்கான் அப்படின்னு அவரது ஆன்மீக சக்திகளால் அவர் புரிந்து கொண்டார். அப்போ சித்திரகேது
மகிழ்ச்சியற்றவரை ரொம்ப வருத்தமா இருக்கான். அவன் ஒரு குழந்தைக்காக ஆசைப்படுறான். தனது ராணிக்கு கர்ப்பம் தரிக்க யாகம் செய்யணும்னு அந்த ரிஷிக்கிட்ட, அந்த ரிஷி பேர் அங்கீராஜ், மகரிஷி அங்கீராஜ்கிட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்றான். அப்போ வந்து யாகம் பண்ணணும்னு சொன்னேன். நான் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னென்ட் ஆனோம் அப்படிங்கிறதுக்காக யாகம் பண்ணணும்னு சொல்லிடும். உடனே இவர் என்ன பண்ணா, யாகம் முடிஞ்ச வரைக்கும் முடிந்ததும் எஞ்சியவற்றை மூத்த ராணி கிறிஸ்துத்தியிடம் ஆசீர்வாதமாக ஒப்படைத்து வெளியேற முடிவு செய்தார். கிளம்பும் போது மகரிஷி அங்கிராஜர் சொன்னார், ஏ ராஜா, உனக்கு விரைவில் ஒரு மகன் பிறப்பான். ஆனால் அவன் உன் மகிழ்ச்சிக்கும் துக்கத்திற்கும் காரணமாக இருப்பான். ரெண்டுத்துக்குமே அவன் தான் காரணமா இருப்பான். நீ ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா அதுக்கும் அவன் தான் காரணம். நீ ரொம்ப துக்கமா இருந்தா அதுக்கும் ரெண்டுமே சேர்ந்து நடக்கும், உனக்கு அதுக்கு காரணமாக இருப்பான். அவன் இந்த அங்கீராஜ மகரிஷியை வச்சுட்டு அவர் நிறைய அந்த யாகங்கள்லாம் பண்ணி அவருக்கு எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணியிருக்காரு. மகாராணி கிறிஸ்துத்தி சீக்கிரமா கருவுற்றார். சரியான தருணத்தில் மன்னருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இதனால் மகாராஜா சித்திரகதியின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதனால முழு ராஜ்யமும் கொண்டாட்டங்களில் கீழே இருந்தது. நீண்ட காலமாக பிரச்சனைக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் எப்போ பார்த்தாலும் சித்திரகேது அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்ச உடனே அந்த புதிதாக பிறந்த இளவரசன் மீது அவரது அன்பு எல்லையற்றது. மற்றது ஆளுமை முழுது எல்லாரும் அதை எப்போ பார்த்தாலும் அந்த குழந்தையோடைய அவன் தன் செலவழிச்சிருக்கான். அந்த மனைவி கிறிஸ்துத்தியோடையும் இருந்துட்டு அதிக நேரம் செலவிட தொடங்கினான். அந்த ஆண் குழந்தை பெற்றதுக்காக அவள் மீண்டும் அவளை இன்னும் ஜாஸ்தியாக அவளை நேசிக்க தொடங்கிட்டான், அந்த முதல் பொண்டாட்டியை. இதன் விளைவாக ராஜாவே தனது மற்ற மனைவிகளை புறக்கணித்தார். ராஜாவுக்கு அதனால மற்ற மனைவிகளெல்லாம் பார்க்கணும்னு தோணல், அவளையெல்லாம் புறக்கணிச்சுட்டார். அப்போ வந்து அவர் இப்போது மூத்த ராணி கிறிஸ்துத்தியுடன் மீது மனச்சோர்வுடனும் பொறாமையுடனும் உணரத் தொடங்கினார். மற்ற மனைவிகளை புறக்கணிச்சா அந்த அவாட்டுக்க பார்த்து மற்றவெல்லாம் இளையராணிகள் தங்களது உன்னத உணர்வுகளை இழக்கும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்தது. இதற்கு முக்கிய காரணம் புதிதாக பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற மனைவிகள்லாம் குழந்தைக்கு அமைதியாக விஷம் கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணி அந்த விஷத்தை கொடுத்துட்டான். விஷத்தை கொடுத்த உடனே அந்த விஷத்துல அந்த குழந்தை செத்து போயிடுச்சு. ராஜா மற்றும் அவரது மகாராணி கிறிஸ்துத்தி 2 பேரும் ரொம்ப சோகமா ஆயிட்டான். சித்திரகேது மகாராஜா மயங்கி ஊதிட்டார். வேரோடு விழுங்கப்பட்ட மரம் போல குழந்தையின் உடலில் அருகி முழு ராஜ்யம் ரொம்ப இருட்டு, எல்லாரும் ஒரே துக்கத்தில் இருக்கான். அப்போ வந்து ரெண்டு பேர் வர மறுபடியும் ராஜபவனுக்கு. மகரிஷி அங்கீராஜ் தேவரிஷி நாரதரோட கூட வந்துடுறார். அங்கே பார்த்தோன்னா அங்கீராஜ் சொல்கிறார் ராஜாட்ட, நீங்கள் பிராமணர்கள் மற்றும் கடவுளின் சிறந்த பக்தர், அதனால் நான் உன்னிடம் மகிழ்ச்சியாக இருந்தேன். அதன் காரணமாக கடவுளின் தரிசனத்தை அடைவதற்கான வல்லமை உனக்கு கற்பிப்பேன் என்று நினைத்து முன்பே உன்னிடம் வந்திருந்தேன். ஆனால் இதெல்லாம் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும், நீ கடவுள் பக்தி ஜாஸ்தி, உனக்கு அதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கணும்னு வந்தேன். ஆனால் நீ அதுக்கு முன்னாடி நான் சொல்லி தரணும்னு வந்ததுக்கு அதை விட்டுட்டு நீ எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நீ ஆசையாக உன் முகத்தில் எழுதி இருந்தது. அதனால உனக்கு அதை பண்ணி விட்டு போயிட்டேனா. உங்கள் மகனை எந்த சோகத்தை இப்போ அனுபவிக்கிற, இதை விட என்ன பெரிய சோகம் இருக்க போகிறது, அதை உனக்கு அதுவும் தெரியும். அப்புறம் சித்திரகேது இன்னும் துக்கத்தில் இருந்தான். மகரிஷி உரையில் சாதாம்சத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்களை பார்த்து மயக்கமடைந்தார். சித்திரகேது அதீத அன்பு குழந்தையிடம் தன் குழந்தையிடம் இப்படி இருக்காது என்பதை அங்கீராஜன் கூட வந்த தேவரிஷி நாரதர் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே தனது திவ்ய சக்தியை பயன்படுத்தி குழந்தையின் ஆன்மாவை கவர்ந்தார், பிடிச்சிட்டார். குழந்தையோட ஆத்மாவை பிடிச்சி சொல்றார், என் மகனை பார், அவர்கள் உங்கள் பெற்றோர் அவர்கள் மகிழ்ச்சியடை செய்து அரசரின் மகனாக அரச வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்குவர். இதற்கு பிறகு அங்கிருந்து அனைவரும் குழந்தையின் ஆன்மா என்ன சொல்றது, இந்த மாதிரி உங்களுடைய வருந்தாதீர்கள், தயவு செய்து எல்லாரையும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அவர் தேவரிஷி அவர்களுக்கு எந்த வாழ்க்கையும் என் பெற்றோர் ஒரு ஆத்மாவுக்கு பெற்றோர் சகோதரர்கள் அல்லது நண்பர்கள் இல்லை. பல சமயங்களில் நான் அவர்களின் தந்தையாகவும் பல சமயங்களில் அவர்கள் என்னுடையவராகவும் இருந்தேன். பல நேரங்களில் அவர்கள் எனக்கு நண்பர்களாகவும் எதிரிகளாகவும் கூட இருந்தார்கள். இந்த உறவுகள் அனைத்தும் உங்களின் சாவுக்கு ஏதுவான உடலால் ஏற்படுகின்றன. மேலும் நீங்கள் உங்கள் மரண எச்சங்களை விட்டு செல்லும் போது உங்கள் உறவுகளையும் விட்டு செல்கிறீர்கள். பின்னர் ஒவ்வொருவரும் அவரவர் கர்மாக்களுக்கு தகுந்தாற் போல் தானே இருந்து கொண்டு துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிக்கொண்டு அந்த ஆன்மா அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டது. இதெல்லாம் யாரு பேசுறது? ஆத்மா. அப்படி இந்த உரையாடலை கேட்டதும் சித்திரகேது மன்னன்
தன் மகன் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த பாசம் கொஞ்சமா குறைய தொடங்கியது. அவரை தகனம் செய்த பிறகு ஒரு புதிய மற்றும் அமைதியான மனதுடன் தேவரிஷி மற்றும் மகரிஷி முன் தோன்றினார். தேவரிஷி நாரதர் பின்னர் பகவான் சேஷ் நாராயணின் பூஜை மற்றும் பூஜையை தொடங்க அறிவுறுத்தினார். அதன் மூலம் சித்திரகேது மன்னன் தரிசனம் பெற்றார். விரைவில் அவர் நீண்ட ஆன்மீக அறிவை தேட தொடங்கினார். மேலும் அவர் ஒரு பெரிய அறிஞரானார் மற்றும் ஒரு வித்யாதர் பதவியை பெற்றார். இந்த கதை நமது புராணங்களில் இருந்து வருகிறது மற்றும் மிகவும் தைரியமான செய்தியை அளிக்கிறது. அதாவது முக்கியமான பாயிண்ட் இந்த கதையிலேருந்து என்ன தெரிகிறது? இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? உங்கள் மரண வாழ்க்கைக்கு அப்பால் உங்கள் கர்மாக்கள் மட்டுமே உங்களுடன் செல்கின்றன. இறந்த பிறகு நீங்கள் அனைவரும் தனியாகத்தான் போக போகிறோம். எனவே எப்போதும் நல்ல செயல்களை செய்யுங்கள் அப்படின்ட்டு இந்த கதை முடியுது. ஓகே, அதனால சித்திரகேது யாருன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. சித்திரகேது ஓகே. 12.15 படிக்கோங்க. எஸ் மாதாஜி. यस्मान्नो द्विजते लोको लोकान्नो द्विजते च यः हर्षमर्षभयोद्वेगै मुक्तो यः च मे प्रियः. பக்தன் எல்லாரிடமும் அன்புடையவன். பிறகு கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. பக்தனை கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால் அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால் இந்த பௌதிக சூழ்நிலையில் அவனை அசைக்க முடியாது. ஓகே, யாருக்கும் தொல்லை கொடுக்காமலும் யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியவனாவான். கிருஷ்ண பகவானுக்கு பிரியவனாவான். இங்குள்ள மனிதர் யார்? யார் இங்க உட்கார்ந்துருக்காரு கிருஷ்ணருக்கு எதிர்த்தாப்புல? பில்வமங்கல தாக்கூர். ஓகே, பில்வமங்கல தாக்கூர் விஸ்வசுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர். அவர் முற்புறவில கிருஷ்ண பக்தராக இருந்தார். பாகவத திருவிழாக்கள் பிரசாத விநியோகம் பண்ணினார். கிருஷ்ண சேவைக்கான இறந்த இளவரசி நகையை எடுக்க முயற்சி. கையில் இந்த காசுலாம் செலவழிஞ்சு போயிடுச்சு. ஒரு இளவரசி ஒருத்தி செத்து போயிட்டு அவள் இதில் இருக்கா. அது வந்து அவளை அடக்கம் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போயிருக்கா. அவளுக்கு மேலே நகையை போட்டுட்டா. ஒரே நிமிஷம். சாரி, அது மேலே நகையெல்லாம் அதை எடுத்துன்னு அதை எடுத்து விற்று அதில் படத்தை வச்சு கிருஷ்ண சேவை பண்ணலான்னு எடுக்கிறோம். அப்போ இளவரசியோட குரல் ஒலிக்கிறது. அப்புறம் அதனால எடுக்காமல் வந்துட்டார். அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி மன்னர் பொக்கிஷம் கொடுக்குறார். இது மாதிரி அவர் போய் திருடாதே, நான் உனக்கு பொக்கிஷம் கொடுக்குறேன், நீ சேவை பண்ணுறதுக்கு இது வச்சுக்கோன்னு கொடுக்குறார். பண பற்றாக்குறை, மறுபடியும் பண பற்றாக்குறை போய் அந்த நகையை எடுக்கிறதுக்காக போகிறார். இளவரசி சாபம் எடுத்துட்டார். மறு ஜென்மமும் ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையப்படுறார். சிந்தாமணி மழை புயலில் போய் பார்க்குறார். சிந்தாமணி குருவாகி அவருக்கு உபதேசம் பண்ணுறாரு அப்படின்னு கதை இருக்கு. இது நல்லா டீட்டெயிலாக படிச்சுக்கும் பில்வமங்கல தாக்கூர் கதையை. 12.16 படிங்க கமலேஜ். சாரி வேண்டாம். எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். தூய பக்தன் பக்தி தொண்டிகளில் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வது இல்லை. உதாரணமாக, ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவை. அத்தகு தொழில் பக்தி தொண்டில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவாது என்றால் பக்தன் ஈடுபடுவது இல்லை. இறைவனுக்கு அவன் ஒரு ஆலயம் கட்டலாம், சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்டுவது இல்லை. இல்லையா? இந்த மாதிரி பக்தன் தான் என்ன பண்ணுவான்? பகவானுக்கு பெரிய ஆலயங்கள் கட்டலாம், கோயில் கட்டலாம், அந்த மாதிரிலாம் பண்ணுவான். ஆனா அவன் சொந்தக்காரர்களுக்காக பெரிய பெரிய அரண்மனை கட்டி அந்த மாதிரிலாம் பண்ணுவானா? கட்ட மாட்டான். யாரு? ஒரு தூய பக்தன். ஸோ சிரவணம்னாக்க கேட்டல், கீர்த்தனம் புகழ் பாடுதல், ஸ்மரணம்னாக்க நினைவு கூறுதல், அர்ச்சனம்னா வழிபாடு, அப்புறம் வந்தனம் பிரார்த்தனை பண்ணணும், பாத சேவனம் திருவடி சேவை, தாசியம் சேவகன், சக்கியம் சேவகம் பண்ணுறது, சக்கியம்னா நட்புறவு, ஆத்ம நிவேதனம் தன்னை ஏற்படுத்தி. நிறைய வாட்டி ஏன் சொல்றேன்னா நவவித பக்தி. நவம்னாக்க நவமி அப்படின்னா 9வது நாள் இல்லையா? அதனால நவவித பக்தி 9. இங்குள்ளவர் யார்? அவர் என்ன குணங்களை காட்டினார்? இங்க யார் இருக்கு அதுல? இந்த படத்துல
பக்த பிரகலாதர். அவர் என்ன குணங்களை காட்டினார்? எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறைக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓகே, இது பிரகலாதன் கதையை படிங்கோ டீட்டெயில்டா. இந்த படத்தில் உள்ளவர் மற்றும் அவர் காட்டிய குணங்களை குறிப்பிடுவோம். இது யாருக்கா? இது அமரீஷ் மகாராஜா. இது ஆமா ஆமா ஆமா, அமரீஷ் மகாராஜா தான். கரெக்ட். துர்வாச முனிவர் செய்து விட்டார். கரெக்ட். எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்றி தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது 12.18 and 12.19 ரெண்டு ஸ்லோகமும் சேர்த்து இதுல இருக்கு. எல்லா விதமான பாவ செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழு முதற் கடவுளின் திருப்திக்காக எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டில் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகைய பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். இது பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்தும் எப்போதும் விடுபட்டுள்ளார். சில சமயங்களில் ஒருவர் புகழப்படுகிறார், சில நேரங்களில் இகழப்படுகிறார். இது இயற்கை. ஆனால் செயற்கை புகழ்ச்சி, இகழ்ச்சி மற்றும் இன்பத் துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. மௌனம் என்றால் அபத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று அர்த்தம். ஓகே, அந்த மாதிரி பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவர் கிருஷ்ணன் சொல்ற. 12.20 சொல்லுங்க. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஷத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீவ மே பிரியாஹ. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டு இருப்பவர் சிறந்தவர். நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டிற்கு பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். இந்த படத்தில் உள்ளவர் மற்றும் அவர் காட்டிய குணங்களை குறிப்பிடுவோம். சுதாமா கிருஷ்ண பகவான் உட்கார்ந்துருக்கார். சுதாமா அவர் 2 பேரும் பாலிய நண்பர்கள். இதுவும் கதை உங்களுக்கு சொல்லியாச்சு. இருந்தாலும் 100 வாட்டி படிச்சுக்கோங்க நல்ல டீட்டெயிலா. அதாவது கிருஷ்ண பகவானை நம்ம அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா நமக்கு அவர் என்ன வேணாலும் பண்ணி கொடுப்பார். அவன் ஃப்ரெண்டு அவளை தூக்கி எடுத்துட்டு போய் பார்க்குறான். அங்கே பார்க்கும்போதே சுதாமா போகும்போது அவளை வாங்கி சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள வீடை மாளிகையாக்கி வீட்டில் எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்தார். அதாவது அவருக்கு பகவான் நண்பருக்கு நண்பனும் அவர் பகவான் நண்பனாகவும் இருப்பார். அவர் பகவானாங்கிறதையும் அவர் காமிச்சு கொடுத்தார். ஸோ இது உங்களுக்கு ஹையர் பிளானட்ஸ்னா என்னென்ன அப்படிங்கிறது போட்டிருக்கேன். சத்தியலோகா, தப்போலோகா, ஜனலோகா, அதாவது 7 சேஞ்சஸ் இருக்குது. ஜனலோகா, மகர்லோகா, ஸ்வர்கலோகா, புவர்லோகா. ஓகே, இதெல்லாம் ஹையர் பிளானட்ஸ். மிடில் பிளானட் தான் நம்ம இருக்கிறது புர்லோகா. சட்டில் அண்ட் கிராஸ் இருக்கு. அடுத்தது லோயர் பிளானட்ஸ்னா பாதாளத்துல அத்தலை, வித்தலை, சுத்தலை, தலாத்தலை, மகாத்தலை, ரசாத்தலை அண்டு பாத்தாளம் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்காக இந்த படம் போடுறேன். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிகிறது. அர்ஜுனனின் உருவ வழிபாடா அல்லது அருவ வழிபாடா? உருவ அல்லது அருவ வழிபாடு, கிருஷ்ணரின் பக்தியின் மேன்மை, பக்தியின் முற்போக்கு நிலைகள் எல்லாம் பார்த்தோம். அப்புறம் பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் என்ன? இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார் இல்லையா? அந்த ஸ்லோகங்கள்லாம் எத்தனாவது? 13லேருந்து 20 ஸ்லோகம், 7 ஸ்லோகம். அந்த எனக்கு யாரெல்லாம் பிரியமானவர். ஸோ நவவித பக்திக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளோட இங்கே போட்டிருக்கேன் இந்த படத்தில்.
இது 2 வாட்டி சொல்லிட்டு அதே தான் பாத சேவனத்தை பணிவிடை செய்தோம். இது வந்து விஷ்ணு ஸ்மரணம் திரும்ப திரும்ப நினைவு கூறணும். அதுக்கு ஹரிதாஸ் தாக்கூர் படம் போட்டுருக்கு. கீர்த்தனத்துக்கு எப்போதும் பாடின்னு இருக்கும் பகவானோட பேரே, வடிவங்கள், குணங்கள், திவ்யமான விளையாட்டுகள்லாம் பண்ணலாம். சிரவணம் கேட்கணும், காது குறித்து யாராவது நம்ம பொண்ணு படிக்க முடியல, நமக்கு டைம் இல்லைன்னா எங்கேயா போட்டுட்டு நம்ம வேலை செஞ்சு காதில் கேட்கணும் இல்லையா, அதே ரொம்ப இது. அர்ச்சனை பண்ணணும். வந்தனம், இது துருவ மகாராஜ் போட்டுக்கு வந்தனம் வேண்டிதான் பகவானை. தாசியம் அந்த மாதிரி ராமருக்கு இருந்தார். அப்புறம் சத்தியம் சக்கியம் வந்து நண்பனாக இருக்கிறது. அர்ஜுனனும் கிருஷ்ணருமே எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிள். ஆத்ம நிவேதனம், இதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணிக்கணும். சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறாங்க. ஓகே. ஸோ எல்லாரும் வந்து இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா இன்டர்நேஷ்னலில் லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கிக்க ட்ரை பண்ணுங்க. அது வந்து மொத்தம் வந்து 35,000 சொச்சம் வருது. அது ஆனால் 35,000 ஒரே டைமில் கட்ட வேண்டாம், ஒரு வருஷம் கட்டலாம். நம்ம 5,000 ரூபாயா கட்டின்னு இருக்கலாம். நமக்கு எப்போ கிடைக்கிறதோ கட்டி இது ஒரு வருஷம் வரைக்கும் போயிடலாம். ஆனால் நமக்கு லைஃப் மெம்பர்ஷிப் கார்டு கொடுப்பா. இதில் என்ன பெனிஃபிட் இந்த லைஃப் மெம்பர்ஷிப் கிடைச்சாக்க, நம்ம இஸ்கான் மங்களூருக்கு போகிறேன், இல்லை இஸ்கான் பெங்களூர் போகிறேன், எங்கேயாவது போகிறேன்னா அங்கே உங்களுக்கு 2 நாளோ 3 நாளோ உங்களுக்கு தங்குறதுக்கு ஃப்ரீ அக்காமடேஷன் உங்களுக்கு கிடைக்கும், பிரசாதம் கிடைக்கும். நீங்கள் அங்கே உட்காந்துட்டு பகவானை எல்லா மங்கள ஆரத்தி காத்தால் இதை பார்க்கலாம், சாயங்கால ஆரத்தியை பார்க்கலாம். எல்லாம் உட்காந்து அங்கே நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம பார்த்துக்க முடியும். இங்கே நம்ம இந்தியாவில் இருக்கிற கோயிலுக்கு, இஸ்கான் கோயிலுக்கு மட்டும் இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிற 108 இருக்கு இல்லையா, அந்த எந்த கோயிலுக்கு இஸ்கான் டெம்பிளுக்கு நீங்கள் போனாலும் அங்கே வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சுருந்தோம். நீங்கள் புக் பண்ணிட்டு அங்கே போனேன்னா உங்களுக்கு தங்கறதுக்கு இடமும் பிரசாதமும் கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் இதை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் போனால் 3 நாளைக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு நமக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். உட்காந்து அங்கே எல்லாம் எப்படி பண்ணுற கோயிலில் எல்லாத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து இது அதை தவிர்த்து நமக்கு ஒரு செட் ஆஃப் பாகவதம் புக்கும் கொடுத்துருவோம். பாகவதம் செட்டு கம்ப்ளீட்டாக கிடச்சிடும் அதோட. அப்புறம் வந்து பர்த்டே அன்னைக்கு லைஃப் மெம்பருக்கெல்லாம் அவளுடைய பர்த்டே அன்னைக்கு ஸ்பெஷல் பூஜை வேறு நடக்கும். ஓகே. அதனால் இதை வாங்கிக்கிறதுக்கு எல்லாரும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சது. பக்தி தொண்டே தலை சிறந்தது. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள், கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள், 13வது ஸ்லோகத்திலேருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டோம். ஓகே. ஸோ இந்த சாப்டரில் படித்ததும் வாழ்க்கைக்கான பாடம். மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விளக்கு பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கும், ஆனால் அதனால் எந்தவித பயனும் இல்லை. அதே போல நற்குணங்கள் ஒருவருக்கு நல்ல மனிதரை போல தோற்றத்தை தரலாம், ஆனால் பகவானுடன் தொடர்பில்லை என்றால் அவனுக்கு அதனால் எந்த விதமான ஆன்மீக பயனும் இல்லை. புரியுதா? இப்போ ஒரு பல்பு வீட்டில் ஒரு நல்ல அழகாக டெக்கரேட்டிவ் எல்லாம் வாங்கி போட்டுக்கும், அதுக்கு மின்சார கனெக்ஷன் கொடுக்கலன்னா அந்த லைட் அங்கே மாட்டி வச்சு என்ன பிரயோஜனம்? பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, கவர்ச்சியாக இருக்குது, ஆனால் அதுக்கு இதுக்கு போட்டு அந்த லைட்டை பார்க்க முடியலையே. அது மாதிரி நம்ம நல்ல மனிதரை போல நம்ம எல்லாம் இருந்து நல்ல காரியங்கள்லாம் நம்ம பண்ணினோம். நிறைய சேரிட்டி ஒர்க்கெல்லாம் நிறையா பண்ணுறோம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். இருந்தாலும் நமக்கு நம்மளோட பகவான்கிட்ட கனெக்ஷனே இல்லையே. அப்படி இந்த கனெக்ஷன் இல்லைன்னா எந்த விதமான பலனும் நமக்கு ஆன்மீக பலன் எதுவுமே இல்லை. ஆன்மீக பலன் நமக்கு வேணும்னாக்க பகவானோட கனெக்ஷன் இருக்கணும். கனெக்ஷன் இருக்கணும்னா ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரமும் 1 மணி நேரமாவது நம்ம அவருக்கு பகவானுக்குன்னு செலவழிக்கணும். எப்படி செலவழிக்கணும்? உட்காந்துட்டு சாண்டிங் இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 2 ரவுண்டு சொல்லுங்க. ஒரு ரவுண்டுங்கிறது 108 டைம்ஸ், 216 டைம்ஸ் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது ஒன்றுமே கஷ்டம் இல்லை. நினச்சாக்க மனதை நம்மளோட புத்தியால் கண்ட்ரோல் பண்ணினாக்க கண்டிப்பாக எல்லாராலையும் பண்ண முடியும். ஒரே டயத்தில் உட்காந்து பண்ண முடியாட்டாலும் கொஞ்சம் காத்தாலும் ஒரு ரவுண்டு, மதியம் சாயங்காலம் ஒரு ரவுண்டு பண்ணுங்க, அப்படி பண்ண முடியும் நம்மளால. ஓகே. இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியோ எவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் தத்சத். இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம
द्वादशोऽध्यायः। हरे कृष्ण सर्वं